சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் இம்யூனிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இது நான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பசும்பால் எடுத்துகிட்டு அதை நல்லா காய்ச்சி வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மஞ்சப்பொடி, ஒரு 1/2 பிஞ்ச் மிளகு பொடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு வேணும்னா ஹனி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட அப்படியே சாப்பிட்லாம். இதை 3த்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரியும். ஏன் காலையில் சாப்பிட சொல்கிறேன்னா, காலையில் நம்ம எம்டி வயரில் எது சாப்பிட்டிங்கனாலும் அதோட அப்சர்வேஷன் சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். பாய்.